வெல்கம் டு சரவணாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வெஜிடேரியன் சுக்கா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பலாக்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு அதை மஞ்சள் தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ குக்கரில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சிடலாம். இது ஒரு 2 விசில் இல்லாட்டி 3 விசில் அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்றாப்பில் விசில் அடிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் பேன் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றியிருக்கேன். அரை ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். சீரகம் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை பழம் போல் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி பலாக்காயில் நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வெந்து வரும். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரை எண்ணெயிலே அது வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இப்போ மட்டன் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா வேகணும், பச்சை வாசனை போகணும். தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பலாக்காயை உள்ளே போட்டுடலாம். அதை நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஸ்டவ்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வேக விடணும். அவ்வளோதான், நம்மளோட வெஜிடேரியன் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.